காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஏரிகளில் இருந்து தண்ணீர் வெளியேறுவதை காணச் சென்ற ஐவர் அதில் அடித்துச் செல்லப்பட்டனர். தொடர் மழை காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. சில ஏரிகளில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு ஏனாத்தூர் ஏரியில் இருந்து தண்ணீர் திறக்கப்படுவதை பார்த்துக் கொண்டிருந்த சரத், சேது ஆகிய சகோதரர்கள் அடித்துச் செல்லப்பட்டனர். அந்த இருவரையும் காப்பாற்ற முயன்ற அவர்களது தந்தையின் முயற்சிக்கு பலன் கிடைக்கவில்லை. இதேபோல் ஸ்ரீபெரும்புதூர் ஏரியில் தண்ணீர் செல்வதை வேடிக்கை பார்க்க சென்ற மணிகண்டன், லோகநாதன் ஆகிய 2 சிறுவர்கள் அடித்துச் செல்லப்பட்டார்கள். மற்றொரு சம்பவத்தில் காலூர் ஏரியை காணச் சென்ற முரளி என்ற இளைஞர் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டார். இந்த 5 பேரையும் தேடும் பணியில் தீயணைப்புத் துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.